வணக்கம் இசை விரும்பிகளே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா TPA 3116 D2 கிளாஸ் D ஆம்பிளிஃபையர் போர்டு மற்றும் PT 2033 2.1 ஆடியோ ப்ராசரை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒரு 2.1 ஆம்பிளிஃபையருடைய ஆடியோ டெமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துருக்கக்கூடியதான் அந்த ஆம்பிளிஃபையர். இந்த ஆம்பிளிஃபையர்னுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் பற்றி ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவின் லிங்க்கை நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்பட்டால் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே சாங்ஸ் ப்ளே பண்ண ஒரு ஆடியோ டெமோ டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இதனுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக மீடியம் சாங்ஸ்லேருந்து லேட்டஸ்ட் சாங் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சாங்ஸ் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். கேட்டுட்டு இந்த ஆம்பிளிஃபையர் எப்படி இருக்குது, இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 4 இன்ச்சு ஊஃபர் வித் டியூட்டர் லெஃப்ட் மற்றும் ரைட் சேனலுக்கும் ஒரு 10 இன்ச் டெயின்டி சில்வர் கோன் 4 ohms கொண்ட சப்வூஃபரை டியூப் டைப் பாக்ஸில் போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதை வச்சு தான் இப்போது டெமோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்க்கலாம். இதுதான் இந்த ஆம்பிளிஃபையருக்கான ரிமோட் கண்ட்ரோல். கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி தொட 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 மாட்டேன் தொட்டா நானும் விட மாட்டேன் கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி
வெள்ளம் இல்லை இருளுதே
சோழன் நான் எனையாளும் காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழன் நான் எனையாளும் காதல் தேசம் நீதான் பூவி காதல் தேவே மண்ணீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே உல்லாச பூமி இங்கு உண்டானதே ராஜராஜ சோழன் நான் எனையாளும் காதல் தேசம் நீதான் பூவி காதல் தேவே மலரே மௌனமா மௌனமே வேதமா மலரே பேசுமா பேசினால் போலுமா அன்பே மலரே மௌனமா மௌனமே வேதமா மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம் நீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே சின்ன சின்ன ஊடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் நிழல் போல வந்து வந்து போகும் உடல் வந்து முட்டிக்கொண்ட போதும் இது காலம் மட்டும் காயமின்றி வாழும் இது மாதங்கள் நாட்கள் செல்ல நிறம் மாறிடும் பூக்கள் அல்ல நீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே சிறுவாணி தண்ணியப்போல் சிலு சிலுன்னு சிரிப்பிருக்கும் கடையாணி சக்கரம் போ கண்ணிரண்டும் சுத்தி வரும் மருதாணி சிவப்பாட்டம் மணிக்கண்ணம் மின்னி வரும் மகராசி அழகையெல்லாம்
மலக்காத்து பாடி வரும். செங்குருவி காலமட செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காலமட செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாவமா முத்திரைய போடமா முத்தமிட்டு பாடமா வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா. செங்குருவி செங்குருவி காலமட செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. रोमियो रोमियो कल के रोमियो भोले शक्ल वाले सारे के सारे परे पियो. रोमियो रोमियो भाड़के प्रेमियो काहे गल पड़े हो बिन बुलाए बारातियो. ले तो कई गले जा सब में हम ले जा ये तो चोरी से ऐसी ना सोरी. कभी लगे मोनालिसा कभी कभी लगे लोलिता और कभी जैसे कादम्बरी. हाय मेरी परम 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 सुंदरी. हाय मेरी परम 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 सुंदरी. सर से पैर तलक बेतहाशा हुस्न से भरी. हाय मेरी परम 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 सुंदरी. கட்டு மல்லி கட்டி வச்சா வட்ட கருப்பு பொட்டு வச்சா சந்திரனிலிருந்து வச்சா சாரப்பாம்பு இடுப்ப வச்சா நட்சத்திர தொட்டி வச்சா கரும்பு தோடு நெத்தி வச்சா இஞ்சி வெட்டி கண்ணா வச்சா இம்மா தூண்டு வைக்காம வச்சா நெத்தி பொட்டுல தூக்கி பொட்டு போல வச்சா மலை சுத்துப்பட்டு உர பார்த்து கண்ணு பொட்டு வந்த மலை தெத்து பல்லு உரத்துல உச்சி பட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய முச்ச கட்டம் கட்டம் மலை ரஞ்சிதமே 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 மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை மோதடி வலிக்க கொஞ்சனுமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை மோதடி வலிக்க கொஞ்சனுமே. வந்தது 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 மனசு சத்தியமே சத்தியமே அரித்திர அரித்திர சத்தியமே சத்தியமே. பட்டுமல்லி கட்டி வச்சா கல கல தான் முட்டு வச்சா சந்திரனில் விட்டு வச்சா சாரப்பா வச்சா
வந்த ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி ஏ உசுர ஓ உசுர தார கை மாத்தி அடியாத்தி இது என்ன ஃபீல் ஒத்தால நான் ஃபீல் பிடிக்காம ஓட்டுன ரீல்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் என்னோட நன்றி. இப்போ இதனுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஆம்ப்ளிஃபையர் தேவைப்படுறவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். கூடவே நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ராடக்ட் கேட்லாக் லிங்க்லேயும் இதனுடைய ஃபோட்டோ, டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ், இதனுடைய ப்ரைஸும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆம்ப்ளிஃபையர் கம்ப்ளீட்டாக ஒரு ரிமோட் கிட் பேஸ்டு 2.1 ஆம்ப்ளிஃபையர் வித் கிளாஸ் டி ஆம்ப்ளிஃபையர் போர்டை யூஸ் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் ரைட் சேனலுக்கு ஒரு சேனலுக்கு 50 வாட் வரைக்கும் மேக்ஸிமம் ஆடியோ பவர் அவுட்புட் எடுத்துக்க முடியும். சப்வூஃபருக்கு மேக்ஸிமம் 100 வாட் வரைக்கும் ஆடியோ பவர் அவுட்புட் எடுத்துக்க முடியும். நல்ல ஒரு கிளியரான லோ டிஸ்டார்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ஆடியோ ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு 2.1 ஆம்ப்ளிஃபையர் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.